අනන්තයි සයුරසේ ඔබ අනන්තයි මේ විශ්වයේ මා දකින්නේ ඔබ වෙන තතා හැඳවින තැන ඔබ මතු විත උතුරන තැන ඔබ நாங்க எங்க தாத்தா காலத்துல இருந்து எவ்வளவு கஷ்டத்துல இருந்திருப்பாங்க. ஆனா இந்த முறை நாங்க பெரிய சந்தோஷத்துல இருக்க எங்க பிள்ளைகளையும் படிக்க வைக்கலாம். நல்லா நிறைய உதவிச்சிருக்கோம். பிள்ளைகளுக்கான நிறைய உதவிச்சிருக்கு. ரொம்ப நன்றி சார். இந்த மட்டுக்கடையில ஸ்கூல் ஒண்ணு சின்ன ஸ்கூல் தான் சார். அதை கொஞ்சம் பெருசா கொஞ்சம் கோயில் ஒண்ணு கோயில் அதுக்கு உதவி செஞ்சு சார். 2 விஷயம் சார் எங்க கட்டாயமா இந்த டிவிஷன்ல அந்த ரோட்டை கொஞ்சம் அதையும் கொஞ்சம் பார்த்து පරිවේදී කරපේකන ගොඩක් සතුටුයි. ඒකට හොඳ අත්දැකීමක් ලැබෙනවා. ළමයි ස්කූල් බෑග් බඩු කොහොම අම්මලා අවුරුදුනා මම ළමයි කරලා එහෙම දෙන්න ලැබුණා. පරිවේදී කරගෙන ගොඩක්ම සතුටුයි. ඒ වගේම පඩි බිල වැඩි කරන්න එපා. சார் எங்களுக்கு 150 வருஷத்துக்கு பிற்பாடு இந்த சமயத்தை ஆமா சார். மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனை ரோட்ல உட்கார வைக்காம நிறைய சந்தோஷமா அதே போல சார் உடம்பு பார்த்துட்டு இருந்தவங்க சார்.